Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Hare Krishna, Rama Hare Hare. Okay, Hare Krishna. நாம் சில டிவோட்டிஸ்க்கும் நல்லபடியாக நம்ம பகவானோட அனுகிரகத்தில் பிரம்ம முகூர்த்தத்தில் பாகவதம் நம்ம வந்து பார்க்குறோம். அதுவும் பானஃபைட் பரம்பராலேருந்து அந்த மெசேஜஸ்லாம் அப்படியே பகவான் எப்படி நமக்கு சொல்கிறாங்களோ அதே மாதிரி பகவானோட டிவோட்டிஸ் சொல்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம். நல்லபடியாக நம்ம வாழ்க்கையில் அப்ளை பண்ணி பக்தியில் நல்ல ப்ராக்ரஸ் ஆகணும்னு பிரார்த்தனை பண்ணிட்டு நம்ம ஆஃபர் பண்ணலாம். யாருக்கும் மங்களாச்சரண் ஆஃபர் பண்ண விருப்பம் இருக்கா? நான் பண்றேன் மாதாஜி. அவசியம் जी कुमारी माता जी हाँ हरे कृष्ण माताजी. हरे ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं तदादि स्वपदान्तिकं वन्देकं श्रीगुरगो श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवां च श्रीरूपं साग्रजातं सकन रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधा कृष्णपादान् सकन ललिता विशाखान्वितां च हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पति गोपेशा गोपिका कान्ता राधा कान्ता नमोस्तुते तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुदे देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्य च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो मगावदन्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरदुषे नमः. गुरवे गौरचन्द्राय राधिकायै तदालयि कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः. नमः ओम विष्णुपदाय कृष्ण पृष्ठाय भूतले श्रीमदे भक्ति वेदांत स्वामी निधि नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी वसात्य देशधारिणी जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण माताजी. हरे कृष्ण माता जी हरि बोल. ரொம்ப நல்லபடியா ஆஃபர் பண்ணிருக்கோம். பரம்பரைக்கு பகவான் ராஜ். हरे कृष्ण हरे कृष्ण माता जी. हरे कृष्ण माता जी. डिवोटीஸ் எல்லாருக்கும் பிரணாம். हरे कृष्ण ஹரி போல். ஹரே கிருஷ்ணா. ரொம்ப சந்தோஷம் உங்க எல்லாரையும் பார்க்கறதுல, உங்க அசோசியேஷன்ல இருக்கிறதுல. ஸோ நம்ம வந்து இப்போ பாகவத்தில் ஃபர்ஸ்ட் கேண்டோ 7th சாப்டரில் 16th ஸ்லோகம் நம்ம பார்க்க போகிறோம். நாராயணம் நமஸ்கிருத்ய நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜெயமுதீரயேத் நஷ்டப்ராயேஷு பத்ரேஷு நித்யம் பாகவத சேவையா பகவதே உத்தம ஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டிகி. ஹரே கிருஷ்ணா. வைத்தியநாதன் பிரபுஜி ஹேண்ட் ரைஸ் பண்ணியிருக்கீங்க, ஸ்லோகம் வாசிச்சு கொடுக்குறீங்களா? பிரபுஜி 17 மாதாஜி. 16 இல்லையா? இன்னைக்கு 16 இல்லை நம்ம பார்க்கணும். ஆனா ஸ்கிரீன்ல 18 வருது மாதாஜி. ஓ இப்பலாம் 16 வருது மாதாஜி. வந்துட்டு 16 வரல மாதாஜி. வரலையா? ஒரு நிமிஷம் மறுபடியும். இப்போ வந்துச்சு மாதாஜி. இப்போ வந்துச்சு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சரி, ஹரே கிருஷ்ணா.
வாசிக்கிறீங்களா பிரபுஜி? வைத்தியநாதன் பிரபுஜி ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்கீங்க. நான் படிக்கட்டுமா? ததாகாசஸ்தே பிரச்சாமி பத்ரே யத் பிரம்ம பந்தோஹ சிர ஆததாயினः காண்டீவ முக்தே விஸ்யை உபாகரே துவாக்ரம்ய யத் ஸ்நானஸ்யஸ்ய தத்த புத்ரா. ஹரி போல். ஹரே ஹரே கிருஷ்ணா. பிரணாஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. யாருக்கு மொழிபெயர்ப்பு வாசிக்கணுமா? நான் படிக்கிறேன் மாதாஜி. நான் படிக்கிறேன் மாதாஜி. கலாவதி படிக்கிறேன். அவசியம் வாசிச்சு கொடுங்க மாதாஜி. மொழிபெயர்ப்பு. நற்குண பெண்ணே, எனது காண்டீவத்திலிருந்து செலுத்தப்படும் அம்பினால் அந்த பிராமணனின் தலையை கொய்து அதை உமக்கு பரிசாக அளித்த பிறகு உன் கண்ணீரை துடைத்து உனக்கு நான் ஆறுதல் கூறுவேன். அதன் பிறகு உன் மகன்களின் உடல்களை தகனம் செய்ததும் அவனுடைய தலை மீது நின்று கொண்டு உன் ஸ்நானத்தை நீ முடிப்பாயாக. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரணாஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பிரேமா மாதாஜி பொருளுரை படிக்கட்டுமா மாதாஜி? பொருளுரை வாசிச்சு கொடுங்க. வீட்டிற்கு தீ வைப்பவன், விஷம் கொடுப்பவன், கொடிய ஆயுதங்களால் திடீரென்று தாக்குபவன், செல்வத்தை சூறையாடுபவன், விவசாய நிலத்தை ஆக்கிரமிப்பவன், பிறர் மனைவியை ஆசை காட்டி மோசம் செய்பவன் ஓர் அநியாயக்காரன் என்று அழைக்கப்படுகிறான். இத்தகைய அநியாயக்காரன் ஒரு பிராமணனாகவோ அல்லது ஒரு பிராமணரின் தகுதியற்ற மகனாகவோ இருந்தாலும் அவன் எல்லா சூழ்நிலைகளிலும் தண்டிக்கப்பட வேண்டியவனாவான். அஸ்வத்தாமன் எனப்படும் அந்நியக்காரனை சிரச்சேதம் செய்வதாக அநியாயக்காரனை சிரச்சேதம் செய்வதாக வாக்களித்த அர்ஜுனன் அவன் ஒரு பிராமணரின் மகன் என்பதை நன்கு அறிந்திருந்தார். ஆனால் தகுதியற்ற பிராமணன் ஒரு கசாப்புக்காரனை போல் நடந்து கொண்டதால் அவன் ஒரு கொலை பாதகனாகவே கருதப்படுகிறான். எனவே அயோக்கியனான அவன் ஒரு பிராமணரின் மகன் என்ற போதிலும் அவனை கொல்வதில் ஒரு பாவம் என்னும் கேள்விக்கே இடமில்லை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரி போல். ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ் பிரணாம்ஸ். ஹரே கிருஷ்ணா. ஓகே, வைத்தியநாதன் பிரபுஜி நீங்க வாசிக்கணுமா? ஸ்லோகம் வாசிக்கிறீங்களா? ஹேண்ட் ரைஸ் பண்ணிருந்தீங்க, அதனால மறுபடியும் கேட்கறேன். வாசிக்கிறீங்களா? அது ஸ்லோகம் போயிடுச்சு மாதாஜி. மொழிபெயர்ப்பு தான் தெரியுது. சரி, ஓகே. இல்ல ஒரு ஹேண்ட் ரைஸ் பண்ணிருந்தீங்க, அதனால கேட்டேன். ஸ்லோகம் இல்ல, ஸ்லைட்ல தெரியல. சரி, ஓகே பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி, ஜானகிராமன் பிரபுஜி இது சொல்லணுங்களா? வாசிக்கிட்டுங்களா? வாசிச்சு கொடுங்க. ஹரே கிருஷ்ணா. ததா சுதஸ்தே பிரம்ருஜாமி பத்ரே யத் பிரம்ம பந்தோசிர ஆததாயினः காண்டீவ முக்தர் விசிகைர் உவாஹரே துவாக்ரம்ய யத் ஸ்நானஸ்யசி தத்த புத்ரா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ததா சுதஸ்தே பிரம்ருஜாமி பத்ரே யத் பிரம்ம பந்தோசிர ஆததாயினः காண்டீவ முக்திர் விசைகை உவாஹரே துவாக்ரம்ய யத் ஸ்நானஸ்யசி தத்த புத்ராஹ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஓகே, நம்ம இந்த சாப்டர்ல என்ன பார்க்குறோம்னா, துரோணாச்சாரியன் மகன் தண்டிக்கப்படுதல், அதுதான் தலைப்பு இல்லைங்களா? ஸோ அந்த வகையில் என்ன பண்ணாங்க அவங்க அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் ஏற்கனவே தெரியும். அவங்க திரௌபதி அம்மாவோட 5 மகன்களையும் அவங்க அழிச்சிடுறாங்க இல்லைங்களா? அவங்களோட சகோதரனையும் 5 மகன்களையும். ஸோ அந்த வகையில் இப்போ அது அவங்களுக்குலாம் தெரிய வந்துடுது, பாண்டவர்களுக்கும் திரௌபதி அம்மாக்கெல்லாமும் தெரிய வந்துடுது. இதில் இந்த சாப்டரில் திரௌபதி அம்மாவோட அந்த மனநிலை இருக்கு இல்லைங்களா, அவங்களோட அந்த உயர்ந்த குணம், அது ரொம்ப ரொம்ப நல்லபடியாக நம்ம ரிலீஸ் பண்ண முடியும். எப்படி தனக்கு கஷ்டம் வந்தாலும் யாருக்கும் கஷ்டம் வரக்கூடாது அப்படின்றது, அதான் பியூர் டிவோட்டிஸ்ன்றது, அதான் கிருஷ்ணாவோட டிவோட்டிஸ்ன்றது. கிருஷ்ணா ஏன் பாண்டவர்கள் அப்படி ப்ரொடெக்ட் பண்ணுறாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அவங்களுக்கு எல்லா விதமான சர்வீஸும் பண்ணுறாங்க பகவான் இல்லைங்களா? அவங்களுக்காக மெசேஞ்சராக இருக்காங்க, அவங்களுக்கு ஃப்ரெண்டாக இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு வெல்விஷராக இருக்காங்க, குருவாக இருக்காங்க இல்லையா? அவங்க தான் எல்லா வகையிலையும் பகவான் அவங்களுக்கு. எதனாலன்னா அவங்களோட அந்த குணம், அதுதான். ஏன்னா கிருஷ்ண பக்தின்றது குணத்துலேருந்து ஆரம்பிக்கிறது இல்லைங்களா? அதனால தான் நம்ம அந்த 3 குணங்கள்லாம் படிச்சுட்டு அதுக்கப்புறம் சத்த குணம் ரொம்ப உயர்ந்ததுன்னு இதுதான் இந்த சாப்டரில் வரும். ஆனால் இப்போ நம்ம இன்னைக்கு ஸ்லோகத்தில் என்ன பார்க்குறோம் அப்படின்னா, இப்போ தெரிஞ்ச உடனே இப்போ அர்ஜுனன் எல்லாருக்கும் கண்டிப்பாக துயரம் இருக்கும் இல்லைங்களா? 5 மகன்களும் அதில் அழிக்கப்படும் போது கண்டிப்பாக சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு துயரம் இருக்கும்.
ஸோ அந்த வகையில் அவங்க வந்து திரௌபதி அம்மா ரொம்ப துயரத்தில் இருக்காங்க, அர்ஜுனனும் துயரத்தில் இருக்காங்க. அப்போ அவங்க அர்ஜுனன் வந்து திரௌபதி அம்மாவை சமாதானப்படுத்துகிறாங்க அப்படின்றதான் பார்க்குறோம். சரிங்களா? அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, காண்டிபத்திலேருந்து செலுத்தப்படும் அம்பினால் அந்த பிராமணன் தலையை கொய்து, அஸ்வத்தாமனோட தலையை கொய்து உனக்கு நான் வந்து கொடுக்குறேன், நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்துகிறாங்க, அவங்கள ஆறுதல் படுத்துகிறாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து தன் மகன்களை வந்து தகனம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் நீங்கள் உங்களோட ஸ்நானம் ஸ்நானம் எடுத்துக்கோங்க அப்படின்றத சொல்கிறாங்க. ஸோ இதில் நம்ம இந்த பொருளுரையில் என்ன படிக்கிறோம், நம்மளுக்கு என்ன லெசன் அப்படின்னு நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, இந்த ஆத்துத்தாயினைகள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, நம்ம பகவத்கீதையிலே அது ஃபஸ்ட்டு சாப்டரில் நம்ம படிப்போம். ஏன்னா அர்ஜுனன் வந்து பாபம் வந்துடும், அதனால் நான் வந்து இந்த போரில் பங்கெடுக்கிறதுக்கு விருப்பப்படலை அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க இல்லையா. ஸோ அப்போ வந்து சொல்லியிருப்பாங்க அக்கிரமக்காரர்கள் ஆத்துத்தாயினைகள் அப்படின்னு வரும். அப்போ வேதத்தில் சொல்லியிருப்பாங்க, யார் ஒருத்தவங்க இந்த 6 பாபங்களையும் பண்ணுறாங்களோ, அதில் ஏதாவது ஒன்று பண்ணாலும் அவங்கள வந்து எந்த ஒரு அதாவது தண்டிக்கிறதுக்கு அவங்க வந்து நல்ல குவாலிஃபைடாக இருக்காங்கன்னு அர்த்தம். சரிங்களா? என்னென்னா ஒருத்தவங்க வீட்டுக்கு நெருப்பு வைக்கிறது, விஷம் கொடுக்கறது, அதுக்கப்புறம் இந்த ஆயுதத்தால் தாக்குறது, பொருள் அபகரிக்கிறது, நிலத்தை அபகரிக்கிறது, பெண்ணை வந்து சிரமப்படுத்துறது, ஒருத்தவங்க வீட்டில் இருக்கிற பெண்களை சிரமப்படுத்துறது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்ல ஏதாவது ஒரு விஷயம் செஞ்சாலுமே அவங்கள என்ன ஏதுன்னு விசாரிக்காமலே நம்ம என்ன பண்ணிடலாம் அப்படின்னா அவங்களுக்கு தண்டனை கொடுக்கலாம் அப்படின்றது தான் இது இருக்கிறதுலே பெரிய தவறு, பாவம் அப்படின்னு வந்து சொல்லலாம். சரிங்களா? ஸோ அப்படின்னு வந்து வேதத்தில் கொடுக்கப்பட்டிருக்கு. இது எல்லாமே அவங்க எல்லாரும் பண்ணியிருக்காங்க. இந்த துரியோதனன் சைட்லேருந்து பாண்டவர்களுக்கு பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் அஸ்வத்தாமனும் அதில் இருக்காங்க இல்லைங்களா, பங்கு எடுத்திருக்காங்க. ஸோ அதான் நம்ம இங்கே பார்க்குறோம், அநியாயக்காரர்கள் ஒரு பிராமணனாகோ அப்படி இந்த மாதிரி அதர்மமான விஷயம், இதெல்லாம் தான் சின்ஃபுல் ஆக்டிவிட்டீஸ் விக்ரமான்னு நம்ம பார்க்குறோம். இதை வந்து ஒரு பிராமணனாக இருந்தாலும் அவங்க வந்து இல்லை பிராமணனோட மகனாக இருந்தாலும் அவங்கள வந்து தண்டிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அதுதான் ஏன் பிராமணனோட மகன்றதுல என்ன வித்தியாசம் அப்படின்னா, பிராமணனுக்கு இவங்க பிறந்ததுனால இவங்க பிராமணனாக இருக்கணும்னு இல்லை, பை பர்த் கிடையாது. அதுதான் நம்ம இங்கே பார்க்குறோம். சரிங்களா? அந்த குவாலிட்டி வந்து குணத்துலேருந்து நம்ம சாதனாலேருந்து நம்ம ப்ராக்டிஸ் பண்ணி வர்றது. ஸோ அந்த வகையில் இங்கே வந்து பிராமணனாக இருந்தாலும் சரி, பிராமணனோட அதாவது மகன் அப்படின்ற அளவு. சரிங்களா? சோகால்டு பிராமணான்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து பிறப்பில் பிராமணனாக இருப்பாங்க, ஆனால் அந்த குவாலிட்டிஸ் எதுவும் இல்லாமல் இருப்பாங்க. ஸோ அவங்க யாராக இருந்தாலும் எந்த சூழ்நிலையும் அவங்க வந்து தண்டிக்கப்படுறவங்க அப்படின்றத சொல்கிறாங்க. ஸோ அதனால் அஸ்வத்தாமன் வந்து அநியாயக்காரனை சிறைச்சேதம் செய்வதாக அர்ஜுனன் வந்து வாக்களிக்கிறாங்க. அதே மாதிரி குணம், பகவானோட பக்தர்களுக்கு குணம்ன்றது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அதே மாதிரி அவங்களோட அந்த எந்த நிலையிலும் தர்மத்தையும் அவங்க வந்து கடைபிடிப்பாங்க. சரிங்களா? இங்கேயும் வந்து அர்ஜுனன் வந்து எதுக்காக வந்து அஸ்வத்தாமனை அழிக்கிறேன்னு சொல்கிறாங்கன்னா இந்த ரீசன் தான். இந்த தவறை பண்ணியிருந்தா அவங்க பிராமணனாக இருந்தாலும் சரி, சோகால்டு பிராமணனாக இருந்தாலும் சரி, அவங்கள தண்டிக்கலாம். அதனால் அர்ஜுனன் வந்து அவங்கள நான் அழிக்கிறேன் அப்படின்றத சொல்கிறாங்க. சரிங்களா? சும்மா எனக்கு ஒரு வருத்தத்தை கொடுத்துட்டு அதனால் நீ வந்து கஷ்டப்படணும் அப்படி இல்லை, அதுவுமே வேதத்தில் இருக்கா அப்படின்றத ஆதாரபூர்வமாக அதை தர்மத்தை ஃபாலோ பண்ணுறாங்க. அவன் ஒரு பிராமணனின் மகன் என்பதை நன்கு அறிந்திருந்தார். ஆனால் தகுதியற்ற பிராமணன் ஒரு கசாப்பு கடைக்காரனை போல நடந்து கொண்டதால் எல்லாரும் சரமாரி, அது தூங்கும்போது, போர்க்காலத்தில் கூட இல்லை இல்லைங்களா, அவங்களாம் வந்து எந்த ஆயுதமும் இல்லாமல் தூங்கிட்டு இருக்கிறப்ப அவங்க என்ன பண்ணிட்டாங்க, எல்லாரும் கடன்னு அழிச்சிட்டாங்க. அது ரொம்ப ஒரு அதர்மமான விஷயம் இல்லையா, அதுதான் இங்கே வந்து சொல்கிறாங்க. எனவே அயோக்கியனான அவன் ஒரு பிராமணன் மகன் என்ற போதிலும் அவனை கொல்வதில் பாபம் எனும் கேள்விக்கு இடமில்லை அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். இந்த வகையில் அர்ஜுனன் வந்து அவங்களை தண்டிக்கணும்னு விருப்பப்படுறாங்க. அதுக்கு அது தவறா, அது வந்து பழி வாங்குற விஷயமா அப்படின்னா இல்லை, அது வந்து ஒரு சத்திரியன் ஒரு தர்மத்தின் நிலையிலிருந்து எடுக்கிற ஒரு முடிவு. சரிங்களா? அதுதான் நம்ம இங்கே பார்க்குறோம். அதனால் நல்ல ஒரு லெசன் இந்த ஆத்துத்தாயினைகள் இதெல்லாம் நம்ம படிக்கும்போது கண்டிப்பாக கிருஷ்ணாவோட டிவோட்டீஸு நம்மளாம் வந்துட்டு நல்ல குவாலிட்டிஸில் தான் இருப்போம். பட் இருந்தாலும் நம்ம தெரிஞ்சுக்கிறது ஒரு விஷயம். இன்னொன்று வந்து நம்ம நல்ல குவாலிட்டிஸோடு நம்ம இருக்கணும் அப்படின்றது குணத்தில். அதுக்கப்புறம் அதே மாதிரி எந்த நிலையிலும் தர்மத்தை நம்ம கடைபிடிக்கணும் அப்படின்றத நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? லைஃப் லெசனாக நம்ம எடுத்துக்கிறோம். அதனால் பை பர்த் எதுவும் கிடையாது. ஒரு பிராமணன் சத்திரியன் இப்போ வந்து ஒரு டாக்டரோட பையனை டாக்டர் சொல்ல முடியுமா? இல்லை, படிச்சுட்டு வரணும், எம்பிபிஎஸ் போய் படித்து
காலேஜில் அவங்க வந்து அங்கீகாரத்தோடு வந்தால் தான் அவங்க வந்து டாக்டர் ஆக முடியும். எங்கள் அப்பா டாக்டர் நானும் டாக்டர்னு சொல்லிக்க முடியாது இல்லைங்களா? அதே மாதிரி தான் ஒரு பிராமணனும் ஒரு சத்திரியனும் அவங்களோட வாரிசுகள் வந்து பை பர்த்னால அது வந்துடாது, ஆனால் அந்த குவாலிட்டிஸோட அது வரணும் அப்படின்றது. ஸோ கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸில் குணம்ன்றது ரொம்ப அவசியம், தர்மத்தை கடைபிடிக்கணுன்றது ரொம்ப அவசியம். அந்த வகையில் நம்ம நல்லபடியாக ஆச்சாரியர்களோட கைடன்ஸில் பக்தி நல்லபடியாக நம்ம பண்ணுவோம். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपासिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनन्तकोटि वैष्णवத்துக்கு ஜெய், ஸ்ரீல பிரபாத்க்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா. யாருக்கும் எது ரியலைசேஷன் ஷேரிங்ஸ் ஏதாவது சொல்லணும் அப்படின்னா அவசியம்